வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் 5045D பவர் ப்ரோ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பேலரும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடல். வண்டி பார்த்தீங்கன்னா ஆயில் ஜெட் கூலிங் சிஸ்டம் கொண்ட வண்டிங்க. அடுத்து இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 46 ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1100 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. பேலர் மட்டும்தான் ஓடி இருக்கு. வேற எந்த ஒரு இம்ப்ளிமெண்ட்டும் போட்டு பயன்படுத்த கிடையாதுன்னு ஓனர் சொல்லியிருக்காரு. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. ஓனர் டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா பேக் ஒரு 80 காசு டயர் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 90 காசு டயர் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹுக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. TN 48 ரெஜிஸ்ட்ரேஷன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 6,60,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோமதி பேலருங்க, 2018 மாடல், ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த பேலருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 1,70,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.